தமிழனே இதைக் கேள். இது ஒரு மனிதனின் கதையல்ல, இது ஒரு யுகத்தின் முழக்கம். சோழர் வம்சத்தில் பிறந்தவர் அருண்மொழிவர்மனாக பிறந்து தமிழ் மக்களால் ராஜராஜ சோழன் என்று பெயர் சூட்டப்பட்ட மாமன்னனே. கம்பீரமான தன்னம்பிக்கையோடு அரசனுக்கெல்லாம் அரசனாக, மாமன்னர்க்கெல்லாம் மன்னனாக தமிழ் சரித்திரம் பேசும் மாமன்னர் ராஜராஜ சோழரே. மக்கள் போற்றும் இறைவனே, கடல் கடந்து கொடி நட்டு தமிழ் பெருமை கொண்டவன் நீயே. வீர சோழ படை உன் ஆட்சியில், நிலமும் கடலும் உன் கட்டுப்பாட்டில் ஆண்டு வந்த எங்கள் சோழரே, மாமன்னர் ராஜராஜ சோழரே. அச்சமற்ற போர் வீரன் நீ, உன் வீரம் ஒழுக்கத்தில் கட்டுப்பட்டது வெற்றி வெறியில் அல்ல, நியாயத்தின் பாதையில் நடந்தது. சிவபெருமான் மீது அதிக பக்தி கொண்டாய், பரதம் இசை சிற்பக்கலை மற்றும் தமிழ் மொழிக்கு பெரும் முக்கியத்துவம் அளித்தாய். இதன் சாட்சியே தஞ்சை பெரிய கோவில் எனும் ஒரு கலை பொக்கிஷத்தை தந்தாய். முதல் முறையாக நிலமளந்து நியாயத்திற்கு ஏற்ப வரி வகுத்து நீ பாவித்தகன் என்று உலகம் உன்னை அழைத்தது. தேவார திருமுறைகளை மீட்டெடுத்து தமிழுக்கு உயிர் கொடுக்க தெய்வ திருமகனே. மும்முடி சோழனே, சேர சோழ பாண்டியர் ஆகிய மூன்று முடிசூடிய மன்னர்களையும் வென்றவனே. காலம் கடந்தும் உன் புகழ் சொல்ல மெய்கீர்த்தி கல்வெட்டு காவியம் எல்லாம் சாட்சி. ஒரு தமிழனாக உன் பெயரை எழுதும் போது என் மெனி எங்கும் சிலு சிலுக்கும் இந்த கம்பீர உணர்வு வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது.